இப்ப நம்ம இருக்கிற இடம் மிகவும் புகழ்பெற்ற ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் கோயில் முன்னாடி தான் நம்ம நின்று இருக்கோம். நம்ம மேல்மருவத்தூர் கோயிலுக்கு அருகிலேயே ஒரு சூப்பரான ஒரு மனைப்பிரிவு கிரீன் சிட்டி, டிடிசிபி மற்றும் ரெராப்புல் கொண்ட ஒரு சூப்பரான மனைப்பிரிவு உங்களுக்காக லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கே தெரியும், தாம்பரம் செங்கல்பட்டுக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் செக்ஷன்னா அது மேல்மருவத்தூர் தான். மேல்மருவத்தூர்ல எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், சூப்பர் ஃபாஸ்ட் பஸ் எல்லாமே நின்று போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜங்ஷன்ல ஒரு அருமையான லொகேஷன்ல நம்ம மனைப்பிரிவு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஆதிபராசக்தி கோயில் அதுக்கு அப்படியே பக்கத்துல காலேஜ் எல்லாம் நிறைந்த ஒரு பகுதியில நம்ம மனைப்பிரிவு லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மனையில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தங்கம் வாங்குறதுக்கு இணையான ஒரு விஷயமா இருக்கு. நல்ல ஒரு அப்ரிசியேஷன், வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இடத்துல நம்ம சூப்பரா சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். பக்கத்துல எல்லாம் 1200 1300 சொல்லிட்டு மனைப்பிரிவோட விலை போயிட்டு இருக்கு. அந்த ஒரு சூப்பரான வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துல நம்ம மனைப்பிரிவோட விலை 599 ரூபாய் நம்ம விலை நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அதுவும் இப்ப அறிமுக சலுகையாக உங்களுக்காக 555 ரேட்ல நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். உடனடியாக நீங்க பார்வையிட்டு புக்கிங் செய்யுங்க, சொத்துக்களை கொண்டாடுங்க.